வெல்கம் பேக் டு சேனல் ஷைனி ஸ்டார். ஸோ இன்றைக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஃபேக்ட்ஸ் அபவுட் கார்ன் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோளம் ஒரு சிறந்த வகை உணவுப் பொருளாகும். எது காய்கறிகள் வகையிலும் மற்றும் தானியங்கள் வகையிலும் சேர்ந்தது. சோளத்தில் அதிக ஊட்டச்சத்து நிறைந்துள்ளது. இது ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஃபைபர் உள்ளது. எடையை குறைக்கும் பணியில் சோளம் முக்கிய பங்கு வகிக்கிறது. மரபணு மற்றும் மூலம் சில சோள வகைகள் மாற்றப்பட்டு எளிதில் கிடைக்கும் வகையில் மளிகை கடைகள் மற்றும் சந்தைகளில் கிடைக்கிறது. ஆனால் இந்த மரபணு மாற்றப்பட்ட சோளம் மிகவும் தீங்கு விளைவிக்கிறது. இதன் மூலம் உடலில் மரபணு மாற்றமும் இரத்த அழுத்தமும் ஏற்படுகிறது. இவற்றை வாங்காமல் தவிர்த்து மரபணு மாற்றப்படாத சோளம் வாங்கலாம். சோளத்தில் உள்ள சத்துக்கள். மஞ்சள் நிற சோளத்தில் ஒரு கப்பில் 392 மில்லி கிராம் பொட்டாசியம் மற்றும் வெள்ளை சோளம் ஒரு கப்பில் 414 மில்லிகிராம் பொட்டாசியம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்க உதவுகிறது. எனினும் அதிக அளவு பொட்டாசியம் உள்ள உணவுகள் அனைவருக்கும் நல்லதல்ல. குறிப்பாக வயதில் முதிர்ந்தவர்கள், சிறுநீரக பிரச்சனை உடையவர்கள் எடுக்கக்கூடாது. மருத்துவரின் பரிந்துரையின்படி எடுக்கலாம். அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது. மற்ற காய்கறிகளைப் போல சோளமும் செல்கள் சேதத்தை எதிர்த்து போராடும். அது மட்டுமின்றி இதய நோய், புற்றுநோய் மற்றும் பிற நோய்களில் இருந்தும் பாதுகாக்கக்கூடியது. கோதுமை, அரிசியை விட சோளத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம். சோளத்தில் கரோட்டனாய்டுகள், வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ உள்ளது. கரோட்டனாய்டுகள் இருப்பதால் கண்களுக்கு மிகவும் சிறந்தது. கலோரி அளவு. சோளத்தில் கலோரி ஒரு மிதமான ஆதாரமாக உள்ளது. ஒரு கப் சோளத்தில் 184 கலோரி உள்ளது. சோளத்தில் உள்ள மாவுச்சத்தின் காரணமாக இதில் அதிக கலோரி உள்ளது. உடல் எடை குறைய. அதிக பழங்கள் மற்றும் காய் சாப்பிடுபவர்களின் எடையை விட அதிக நார்ச்சத்து நிறைந்த சோள உணவு சாப்பிடுபவர்களின் எடை குறைந்துள்ளதாகவும் ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஊட்டச்சத்து நன்மைகள். சோளத்தில் அதிக அளவு ஊட்டச்சத்து உள்ளது. எனவே சோளம் டயட் பட்டியலில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு கப் வேக வைத்த சோளத்தில் 4 கிராம் நார்ச்சத்து உள்ளது. இதனால் மலச்சிக்கல், இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்களிலிருந்து விடுபட முடியும். 14% வைட்டமின் சியும் 12% மக்னீசியம் உள்ளது. உண்ணும் முறை. நீங்கள் உணவு கட்டுப்பாட்டு முறையில் இருப்பின் பதப்படுத்தப்படாத சோளம் உபயோகிக்கலாம். எப்படி சமைப்பது என்ற முறையையும் தெரிந்து கொள்வோம். சோளத்தை வேக வைத்து அல்லது கிரில்லிங் போன்ற கொழுப்பு சேர்த்தாத முறையை பின்பற்றலாம் அல்லது அவித்து சூப்பாகவும் குடிக்கலாம்.